Hi friends, welcome to Nature Loves. இன்னைக்கு பாத்தீங்க அப்படினா ஒரு vlog தான் ஷேர் பண்ணிருக்கேன். இந்த vlogல சோள சாதம் ட்ரெடிஷனல் மெத்தட்ல எப்படி prepare பண்ணுவாங்க, அதாவது செக்கில வந்து இடிச்சு செய்வாங்க இல்லீங்களா, அந்த மெத்தட் ஷேர் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து ஒரு பியூட்டி டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்காக ஒரு பியூட்டி டிப்மே ஷேர் பண்ணிருக்கேங்க. காத்து வந்து ரொம்ப அதிகமாக அடிச்சிட்டே இருக்குங்க. மொட்டை மாடியில் வந்து இன்ட்ரோ கொடுக்கலான்னு சொல்லி வந்தனுங்களா, ரொம்ப காத்தடிக்குதுங்க. பியூட்டி டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ அதிகமாக ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி அட்டன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மொபைல், சிஸ்டம், லேப்டாப் இதெல்லாம் அதிகமாகவே யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது கண்ணுக்கு கீழே கருவளையம் வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த கருவளையத்தை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்புமே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விளாக் வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் 11:30க்கு தாங்க விளாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அம்மா சோள சாதம் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் உரலில் குத்தி செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் அந்த மெத்தடில் தாங்க பண்ணேன். இது வந்து செஞ்சோளங்க. சோளம் வந்து வெள்ளை கலர்லேயும் இருக்கும், சிகப்பு கலர்லேயும் இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிற சோளம் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சோளம் தான், குடோனில் வாங்கிட்டு வந்த சோளம். 350லேருந்து 400 கிராம் இருக்குங்க. அந்தளவுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் சாதம் செய்கிறதுக்காக. நம்ம வீட்டில் உரல் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வெயிலில் இருக்குங்க, அதனால் அத்தை வீட்டில் தான் போய் நான் இடிச்சிட்டு வர போகிறேன். இந்த மாதிரி சோளம் இடித்து நான் சாதம் செய்கிறது அப்படின்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் முன்னால் செஞ்சதெல்லாம் இல்லைங்க. அம்மா சொன்னாங்க, அம்மா வந்து ஹெல்ப் பண்ணுறன்னு சொன்னாங்க. அத்தையும் வீட்டில் தான் இருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன சந்து தாங்க, அத்தை வீடு வந்துடும், குயிக்காக போயிடலாம். அவ்வளோதாங்க, அத்தை வீட்டுக்கு வந்தாச்சு. இடிக்கிறதுக்காக பாட்டி பார்த்திங்கன்னா உலக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்காங்க. செக்குமே பார்த்திங்கனாக்க நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்காங்க. எங்கேயும் உரல் வெளியில் தாங்க இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்கும். வெளியில் இருக்கனால கொஞ்சம் காற்றுல மண்ணெல்லாம் பட்டிருக்குங்க, நல்லா கழுவி வச்சுருக்காங்க. நான் சோளம் குத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே அத்தை பாட்டி 2 பேரும் எல்லாமே கிளியராக கழுவி நான் வருவேன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. சோளம் வந்து நான் ஆல்ரெடி தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணி இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்தேங்க. ரொம்ப தண்ணி வடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப ட்ரை ஆகிடும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தண்ணியோடு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி சேர்க்கும்போது இந்த மாதிரி அரிச்சு சேர்த்துட்டோம் அப்படின்னா கல் அடியில் இருந்தால் கூட அப்படியே நின்றுங்க. இந்த சோளத்தை மிக்சியில் அரைச்சி குயிக்காக செஞ்சிடலாமே, ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டுறாதீங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மெத்தட் தான். அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்கங்க, முன்னாடிலாம் இந்த மாதிரி தான் இடித்து செய்வோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும், இந்த மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட்டனால தான் இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் எனக்கு இதை கற்றுக்கணும், டைம் கிடைக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக தாங்க இந்த மெத்தடில் நான் எனக்கு செய்கிறேன். கொஞ்சம் அளவு தெரியுங்க, அதுக்கு மேலே அம்மா அத்தை 2 பேரும் தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது பாருங்கள் சோளம் சிந்துது, பட் அம்மா செய்யும்போது ரொம்ப சூப்பராக கிளியராக சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம வேகமாக இடிக்கிற அந்த மெத்தடு பார்த்திங்கனாக்கா நம்ம இடிக்கிறதுக்கும் அவங்க செய்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. புரியா நான் ஒர்க் பண்ணப்போ சோளம் கொஞ்சம் உடையிறதுக்கு லேட் ஆச்சுங்க. அம்மா பண்ணும்போது பாருங்கள் சோளம் நல்லாவே மசிஞ்ச மாதிரியே ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தாங்க சொல்லி கொடுத்தாங்க, அவங்களால அவ்வளோதானே முடியும். இப்போவே ஓரளவுக்கு பவுடர் ஆகிடுச்சு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்ல பவுடர் ஆகணும். சோளத்தை இந்த மாதிரி உரலில் இடிக்கும்போது பார்த்திங்கனாக்கா உள்ளுக்குள்ளே அழுத்தி விடாமல் இடிக்கணுங்க. ரொம்ப உள்ளே அழுத்திட்டோம் அப்படின்னாக்க கீழே இருக்க சோளம்லாம் அப்படியே முழுசாக நின்றோம். உரலில் புதுசாக வந்து நம்ம இடித்தோம் அப்படின்னாக்க கை கொஞ்சம் எரியுங்க. அதனால் அத்தையுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. கொஞ்சம் நேரம் தாங்க ஹெல்ப் பண்ணாங்க, மற்றபடிக்கு நானே தான் இடித்தேன். எப்படி வந்து சிந்தாமல் நகர்த்தி விட்டு குத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. இப்போ ஓரளவு கொஞ்சம் மசிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் மசிஞ்சுதுன்னா போதும். ஓரளவுக்கு சோளம் நல்லா இடிஞ்சிருச்சு, நல்லா பவுடர் ஆகிடுச்சு பாருங்களேன். இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி முரத்தில் ஏன் போடுறேன் அப்படின்னாக்கா இதை புடைக்கணுங்க, அதனால தான் முரத்தில் எடுத்திருக்கேன்.
புடைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுவுமே அம்மா தான் எனக்கு சொல்லித்தர போகிறாங்க. சோளத்தை ஏன் புடைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இடித்ததுக்கப்புறமா சொங்கு தனியாக கப்பி தனியாக எடுக்கணுங்க. அது இந்த மாதிரி புடைக்கிற மெத்தட் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. எனக்குமே கொஞ்சம் அரைகுறையாக தாங்க தெரியும். நான் புடைக்கும்போது கொஞ்சம் மெதுவாக தான் புடைச்சேன். அம்மா வந்து குயிக்காக புடைச்சி எடுத்துட்டாங்க. சொங்கு தனியாக கப்பி தனியாக எடுத்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கப்பி வந்து அரைப்பகுதி மட்டும்தான் உடைப்பட்டிருக்கும். அதை மறுபடியும் உடைக்கணுங்க. மறுபடியும் செக்கில் போட்டு குத்தணும். கொஞ்சம் அரையும் குறையுமா இடிபட்ட சோளம் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. நல்லா உடஞ்சி பவுடர் ஃபார்முக்கு வந்ததெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி புடச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அரைக்குறைய இடிப்பட்ட சோளத்தை மறுபடியும் செக்கில் குத்தணுங்க. இப்போ நல்லா பவுடர் ஆனதெல்லாம் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. உடப்படாமல் இருக்கிற சோளம் பாருங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இதை மறுபடியும் உரலில் சேர்த்து குத்தி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாம் சோளமும் நல்லா பவுடர் ஆகிடுச்சு. எடுத்துக்கலாம். இதையும் லைட்டாக புடைச்சிட்டு மீதி இருக்கிற அந்த தவிடெல்லாம் வந்து மாட்டுத்தலையில் சேர்த்துடலாங்க. மாடு வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மாட்டுக்கு எப்போவுமே நம்ம தவிடு வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் சோளம் அடித்து மீதியாக இருந்த தவிடுமே மாட்டுத்தலையில் சேர்த்துருவோம். சோளத்தோட சொங்கு தனியாக கப்பி தனியாக எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடு செய்ய போகிறேங்க. போகிற வழியிலேயே முருங்கை இலை இருக்குது, முருங்கை இலை பறிச்சிட்டு போயிடலாம். முருங்கை இலை கூட்டுக்குழம்பு செய்கிறதுக்காக எடுத்துகிட்டு போக போகிறேங்க. ஆல்ரெடி கூட்டுக்குழம்பு செய்கிறது எப்படி அப்படின்றது கம்பு சோறு நான் செய்யும்போது ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. கம்பு சாதம் செய்கிறது எப்படி அப்படின்றது ஆல்ரெடி ஒரு விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் சோள சாப்பாடு ரொம்ப நல்லதுங்க. கம்பு மாதிரி சோளமும் ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. சிறுதானியங்களில் செய்யக்கூடிய எல்லா ஃபுட்டுமே வந்து ரொம்ப ஹெல்திங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜென்ரேஷனுக்கும் அதை கற்றுக் கொடுத்துடணுங்க. அப்போ தான் அவங்களும் கற்றுக்கிட்டு நல்லா ஹெல்த்தியாக ஃபுட் எடுத்துப்பாங்க. சோளத்தை குத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சாப்பாடு செஞ்சிடலாம். சோள சாப்பாடு செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி வந்து அப்ராக்சிமேட்டான ஒரு அளவில் தான் கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சம் அளவு மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி கொஞ்சம் அளவு வந்து அப்புறமா பத்தலைன்னா சேர்க்கறதுக்காக தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் அளவு பச்சை தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம அரைச்ச சோளத்தை சேர்க்கணும். ஏன் அப்படின்னா அது கொதிக்க கொதிக்க சேர்த்தோம் அப்படின்னா கட்டிப்படுங்க. இந்த கொதிக்கிற அந்த தண்ணியை வந்து அடக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு கப்பி கொட்டி கிளறணுங்க. கப்பி அப்படின்றது பார்த்திங்கனாக்கா அரிசி மாதிரி அரைகுறையாக உடப்பட்டிருக்குங்க. ரொம்ப பவுடர் ஃபார்மில் இல்லாமல் கொஞ்சம் அளவு ரவை மாதிரி இருக்குங்க, குருணையாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதை கொட்டி கிளறிடணும். அப்போ தான் அது ஃபஸ்ட்டு வேகும். நல்லா வெந்த அப்புறம் தான் நம்ம அந்த சொங்கு இருக்குது இல்லைங்களா, அதை கொட்டி கிளறணும். அப்போ தான் கரெக்டாக இருக்குங்க. இல்லைனா இப்போயே கொட்டிட்டோம் அப்படின்னா கட்டியாக பிடிச்சிரும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும். அரிசி சாதம் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தொடும்போது உள்ளுக்குள்ளே அந்த சோளம் வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. அதுக்கப்புறமா தான் சொங்கு கொட்டி கிளறணும். இது பாருங்கள் நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருந்தால் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இந்த தவிடு கொட்டி கிளறினதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சுடுதண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா தண்ணி இழுக்குங்க. கொஞ்சம் இலகி கொடுக்குற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பாருங்களேன், தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக இலக்கமாயிடுச்சு. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்துச்சுன்னா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கருக்கு மாற்றிடலாம். இதை வந்து குக்கரில் வச்சு 4 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னாக்க சூப்பரான சோள சாதம் ரெடி ஆகிடுங்க. சைடில் சிந்தி இருக்கிறது, இந்த கரண்டியில் இருக்கிறது எல்லாத்தையுமே தண்ணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு க்ளோஸர் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு குக்கரில் எடுத்து வச்சிடலாம். ஆல்ரெடி இந்த சோள சாதத்துக்கு வந்து கூட்டுக்குழம்பு ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதுக்கு வந்து தக்காளி தொக்கு, புளிச்சக்கீரை, நிலக்கடலை சட்னி, சோளத்தோட அந்த சொங்கு வச்சே குழம்பு வைப்பாங்க, கூட்டுக்குழம்பு நம்ம வைக்கிற மாதிரி. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் சொல்லுவாங்களாமாங்க, சோளமே சாதம் சொங்கே குழம்பு அப்படி சொல்லி. அதனால் அந்த சொங்கு போட்டும் குழம்பு வைப்பாங்க. அந்த தவிடு இருந்தது இல்லைங்களா, அதுலேயுமே.
இந்த சோள சாப்பாடு கூட்டு குழம்போட சர்வ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நமக்கு டைம் கிடைக்கும்போது சோள சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்திங்க. எல்லா சிறுதானியங்கள்லேருந்து செய்யக்கூடிய உணவுமே நல்லது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. இந்த சோள சாப்பாடுமே வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மீதி இருக்கிற இந்த சோள சாதம் நான் ஆல்ரெடி கம்பு சாதம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே இந்த மாதிரி எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் டே குடிப்போம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி சோள சாதமும் நான் நல்ல தண்ணியில் போட்டு வைக்கிறேங்க. இப்படி போட்டு வச்சு அடுத்த நாள் தயிர் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் அளவு தயிர் சேர்த்து நம்ம கரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஒரு ஹெல்தி, உடம்புக்கு அவ்வளோ ஒரு கூலிங் கொடுக்குங்க. இதுக்கு சைடிஷ் பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், ஊறுக்காய், என்ன ஊறுக்காயாக இருந்தாலும் சரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சோள சாதம் நீங்களும் டைம் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வந்து பக்கத்து வீட்டு பூனைங்க. யார் இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அதுவாக வருங்க. எதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா மூஞ்சி பார்த்து ஏதாவது கேட்கும். அதுக்குமே சாப்பிட்றதுக்கு வச்சுருக்குது. எவ்வளோ அழகாக சாப்பிடுன்னு பாருங்களேன். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருச்சு. அது சாப்பிட்றத பார்த்துட்டு தாங்க நான் வீடியோ எடுக்க வந்தேன். இது செகண்ட் டைம் சாப்பிட்டுட்ருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே எப்படி வந்து தைரியமாக உட்காந்து எல்லாருக்கிட்டையும் பேசுகிற மாதிரி அதுவும் பேசுங்க. அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. பார்த்துட்டு சொல்லிவிட்டு சஹானா உள்ளே தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி அங்கே போதுங்க. அங்கே போய் பெட்டுக்கடியில் படுத்துக்கும். ஈவினிங் ஆனால் பாருங்களேன் எங்கே போய் அங்கே தூங்கிட்டு இருக்குன்ட்டு. அங்கே போய் அப்படி ஜாலியாக தூங்கிட்டு இருக்குங்க. அட்டை மேலே படுத்துட்டு எப்படி தூங்குது பாருங்களேன். இங்கே எதுக்கு பூனைக்கிட்ட நீங்கள் என்ன நின்று பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? கண்ணில் இருக்கிற கருவளையத்தை சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி சின்னதாக ஒரு டிப் வந்து ஷேர் பண்ண போகிறேங்க. அதுக்காக ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கோட மேல் தோலெல்லாம் சீவிக்கலாம். சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ண அந்த உருளைக்கிழங்கு பீசஸ்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். எங்கள் மிக்ஸி ஜார் வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்றதுனால கொஞ்சம் லைட்டாக திப்பியாக அரைச்சிட்டேன். நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சாறு பிழிகிற அளவுக்கு இருந்தால் போதும். சாறு எடுத்துகிட்டு இந்த சாரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். இப்போது கத்தாழை கொஞ்சம் அளவு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சைடில் இருக்க அந்த முள், மேலே இருக்க அந்த ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்க ஜெல் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அலோவேரா வந்து பார்த்திங்கனாக்கா நார்மலாகவே நல்ல ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸும் இல்லாமல் நம்ம அப்ளை பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க ஃபேஸு. இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு நம்ம சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சாறு பிழிஞ்சு எடுத்து வச்சது நல்லா தெளிஞ்சு வந்திருக்குது. மேலே இருக்க அந்த லிக்விட்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஒயிட் கலரில் அடியில் படிஞ்சிருக்கும். இந்த படிஞ்சது கூட நம்ம எடுத்து வச்ச அந்த ஜெல், கத்தாழை ஜெல் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னா தான் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகும். அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லைனா ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஸ்மெல் வரும். அப்படி அலோவேரா ஜெல் போடுறதுக்கு பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஷாப்லலாம் கிடைக்குங்க அலோவேரா ஜெல். அது தனியாக வாங்கி கூட இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கோட அந்த வடிகட்டின பார்ட்டும் அலோவேரா ஜெல் ரெண்டும் தான். இதை வந்து கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்காக கருவளையம் குறைஞ்சிட்டே வந்துடுங்க. இப்போ நான் கண்ணில் அப்ளை பண்ணதை விட கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். மார்னிங் ஈவினிங் 2 டைமும் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே சூப்பராக ரிசல்ட் கிடைக்குங்க. 10 days இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் தெரியும் உங்களுக்கே. எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிக்ஸ் பண்ண கண்டென்ட்டை ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ கையில் பாருங்கள், நான் அப்ளை பண்ணி காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அப்ளை பண்ண அந்த ஹேண்டுக்கும் அப்ளை பண்ணாத ஹேண்டுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ஹேண்டு, அந்த ஹேண்டில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இந்த லாக்டவுன் டைமிங்கில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மோஸ்ட்டாக ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருப்பீங்க. மோஸ்ட்டாக சிஸ்டம், லேப்டாப் எல்லாமே மொபைல் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. டிவி பார்க்குறதுமே அதிகமாக பார்த்துட்ருக்கோம் எல்லோரும். அதனால் கருவளையம் வரதுக்கான சான்ஸ் ரொம்பவே அதிகங்க. அது மட்டும் இல்லாமல் அயன் டெஃபிஷியன்சினாலையும் கருவளையம் வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம அப்பப்போ நமக்கு நாமே கேர் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது வராமல் அவாய்ட் பண்ணிக்க முடியும். இந்த டைமிங்கில் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாக் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.